Hi friends, welcome back to our channel. So in this video நம்ம இந்த ரிமோட் கண்ட்ரோல் ஹெலிகாப்டரோட அன்பாக்சிங் அண்ட் ஒரு ஃபுல் டீடைலான ரிவ்யூ வந்துட்டு பார்க்க போறோம். நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்க அப்படினா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ வந்துட்டு ஃபுல்லா பாருங்க. பாதி வீடியோ பார்த்துட்டு வந்து எதையுமே முடிவு பண்ணாதீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ வந்து நம்ம இதை கையால் கூட வந்து சென்சார் இருக்குது அடியில், இந்த சென்சார் வச்சு கூட நம்ம ஆக்டிவேட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம ஹெலிகாப்டர் பார்த்திங்கன்னா 3 to 4 minutes வந்து நல்லா பறக்கும். அதுக்கப்புறம் அப்படியே டவுன் ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த ப்ரைஸ்க்கு இந்த ஹெலிகாப்டர் ஒர்த்தா இல்லையான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒர்த்து கிடையாது. ஸோ இதோட ஃப்ளைங் டைம் பார்த்திங்கன்னா 3 to 4 minutes தான் இருக்குது. ஸோ நம்ம சேனல்லே வந்துட்டு பார்த்திங்கன்னா சீப்பஸ்ட் ட்ரோன் வீடியோ வந்துட்டு ஒன்று போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோ வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன்.